Hi friends, welcome to Sham Gaming. இவ்வளோ நாள் என்ன நான் வந்து ஸ்க்ரீன்ஷாட்லேயே ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ யூஸ் பண்ணி உங்களுக்கு வீடியோ போட்டிருந்தேன். இன்றைக்கி வந்து நம்ம ஒரு லைவாக ஒரு வீடியோ நான் ஏகப்பட்ட ஆப் இன்றைக்கி தான் ஏற்றிருக்கேன். அதனால் இன்றைக்கி நம்ம வந்து ஒரு வீடியோ போட்டுருவோம். இன்றைக்கி என்னங்கன்னா ஏகப்பட்ட பேருக்கு தேவைப்படுற ஒரு விஷயம் சொல்லலாம். அது என்னன்னா நம்ம வந்து ஃபோனில் வந்து ஒரு 1.5 ஜிபிக்கு 2 ஜிபிக்கு அட்லீஸ்ட் 700 MBக்கு 900 MBக்கு நான் படம் மூவிஸு வீடியோ சாங்ஸு எதாக இருந்தாலும் ஏற்றி வச்சுருப்போம். மூவிஸ்னு 2 தடவை சொல்லிட்டேன், அதனால் நீங்கள் ஒன்றும் கோச்சிக்கணும். அதெல்லாம் வந்து நம்ம லேப்புக்கு மாற்றுறதுக்கு வந்து முன்னாடி வந்து நம்ம பார்த்திங்கன்னா ஷேரிட் இருந்துச்சு. அதனால் நமக்கு வந்து எந்த ப்ராப்ளமும் இல்லாமல் ஈஸியாக நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிகிட்டே இருந்தோம். இந்த வாட்டி பார்த்திங்கன்னா ஷேரிட்டை தூக்கிட்டாங்க, பேன் பண்ணிட்டாங்க. ஆனால் இந்த நம்ம என்ன பண்ண போகிறோம், நம்ம வந்து யூஎஸ்பி கேபிளில் போடுவோம். ஆனால் அதுக்கு வந்து ரிஸ்க்கு. அது என்னன்னா யூஎஸ்பி கேபிளில் நீங்கள் வந்து கனெக்ட் பண்ணிங்கனாலே என்ன ஆகும், ஒன்று உங்கள் லேப்பில் உள்ள ஏதாவது ஒரு வைரஸ் ஃபைல்ஸோ இல்லை ஏதாவது ஒரு கேட்சி ஃபைல்ஸ் வந்து உங்கள் ஃபோனுக்கு கண்டிப்பாக ட்ரான்ஸ்ஃபர் ஆகும். நம்ம கண்ணுக்கு தெரியாத மாதிரி இருக்கும். இல்லாட்டி நம்ம ஃபோனில் ஏதாவது ஒரு வைரஸ் ஃபைல்ஸ் இருக்கிற வாய்ப்பில்லை. நீங்களாம் நம்ம எல்லாருமே சூப்பராக வச்சுருப்போம். அதில் உள்ள ஏதாவது ஒரு நமக்கு தெரியாத கேட்ச் ஃபைல்ஸ் வந்து லேப்புக்கு சேஞ்ச் ஆகும். ஸோ இது ரிஸ்க்கு. நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது இன்றைக்கி ஒரு வீடியோ பார்ப்போம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இப்போ ரெக்கார்டுக்கு முன்னாடி வந்துட்டால் யோசிக்க வேணாம். இப்போ இதை நான் செஞ்சால் தான் உங்களுக்கு புரியும். ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து ஒரே ஒரு ஆப் தேவை. அந்த ஆப் வந்து ரொம்ப பெரிய இது ஆப்லாம் கிடையாது ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப சின்ன ஆப் தான். பார்த்தீங்கன்னா அது என்னங்கிறதுனா ஒய்ஃபை ஃபைல் ட்ரான்ஸ்ஃபர் அப்படின்னு இந்த இருக்குது பாருங்கள், இந்த ஆப் தான் ஒய்ஃபை ஃபைல் ட்ரான்ஸ்ஃபர். இந்த ஆப் வந்து பார்த்தீங்கன்னா 745 KB, சுத்தமாக எம்பி கூட கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். அட்லீஸ்ட் சின்ன கேபி சைஸ் தான் அது. நீங்கள் ஈஸியாக நீங்கள் ப்ளே ஸ்டோருக்குள்ளேயே அவைலபிளாக இருக்குது. நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணிக்கலாம். வேணால் உங்களுக்கு சர்ச் பண்ணியே காட்டிக்கிறேன். ப்ளே ஸ்டோருக்குள்ளே போய் ரொம்ப சிம்பிளாக ஒய்ஃபை ஃபைல் ட்ரான்ஸ்ஃபர் அப்படின்னு அடிச்சிங்கனாலே இந்த இருக்குது பாருங்கள். ரொம்ப சூப்பரான ஒரு ஆப் ஃப்ரெண்ட்ஸ். இது நீங்கள் ரொம்ப கஷ்டப்படவே வேணாம். இதை பாருங்கள், இதை நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணி வச்சுட்டேன்னா ஓப்பன் கொடுத்துக்குவோம். ஓப்பன் கொடுத்ததுக்கப்புறம் ஸ்டார்ட் கொடுத்துருங்க. ஸ்டார்ட் கொடுத்ததுக்கப்புறமா ஃபஸ்ட்டு உங்களை என்ன பண்ண சொல்லுதுன்னா, அதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு பண்ண வேண்டிய வேலை இருக்குது. நோட்டிஃபிகேஷன் சென்டரில் போய் நெட்டை ஆஃப் பண்ணிடுங்க. நெட்டை ஆஃப் பண்ணிட்டு பர்சனல் ஹாட்ஸ்பாட்டை ஆன் பண்ணிடுங்க. ஆன் பண்ணிவிட்டு இப்போ ஸ்டார்ட் கொடுத்தீங்கன்னா ஒரு ஐபி அட்ரஸ் உங்களுக்கு வரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ உங்களுக்கு ப்ராப்ளமே இல்லை. அதை என்ன பண்ணுறீங்கன்னா ஸ்டாப் இப்போ எதுவுமே கொடுக்காம அப்படியே ஃபோனை கட் பண்ணி வச்சுருங்க. அவ்வளோதான், கட் பண்ணி வை. இப்போ என்னன்னா நம்மளோட பிசிக்குள்ளே போய்க்குவோம். பிசிக்குள்ளார பார்த்தீங்கன்னா உங்களோட ஒய்ஃபை ஆன் பண்ணுங்கள். ஒய்ஃபை ஆன் பண்ணி அதில் என்னோடய டிவைஸ் வந்து நான் கனெக்ட் பண்ணிட்டேன். இப்போ உங்கள் டிவைஸை நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கிங்க. நெட்டை ஆன் பண்ணவே பண்ணாதீங்க. உங்களுக்கு நெட்டு இதில் தேவையே படாது. அடுத்து உங்களோட கூகுள் குரோம்குள்ளே போய்க்குங்க. போனதுக்கப்புறமா உங்கள் குரோமில் மேலே இருக்குது பார்த்தீங்களா, அந்த இதில் சைட்டில் வந்து நம்மளோட ஒரு ஐபி அட்ரஸ் பார்த்தோம் தெரியுமா, அதை வந்து டைப் பண்ணி ஜஸ்ட் என்ட்ரு கொடுத்துங்க. என்ட்ரு கொடுத்தோன்னே ஸ்ட்ரெயிட்டாக அந்த பேஜுக்கு கொண்டு போய்டும் ஃப்ரெண்ட்ஸ். நெட்டுக்கிட்டு எதுவுமே போடாமல் அந்த பேஜுக்கு கொண்டு போய்டும். அடுத்து என்ன பண்ணுறீங்கன்னா சைடில் இருக்க அதை இப்படி ஸ்க்ரோல் பண்ணி பாருங்கள். எஸ்டி கார்டு ஆப்ஷன்லாம் இருக்குது. இருந்தாலும் நான் வந்து எஸ்டி கார்டு போடலை. நீங்கள் எஸ்டி கார்டு போட்டிங்கன்னா எஸ்டி கார்டுக்குள்ளே போய்க்கலாம். இன்டர்னல் ஸ்டோரேஜுக்கே போய்டுவோம். ஒரு நிமிஷம் ஃப்ரெண்ட்ஸ். இன்டர்னல் ஸ்டோரேஜ்குள்ளே போய்க்கும் மதியம் அந்த வந்துருச்சு. இதில் பார்த்தீங்கன்னா இப்போ வரிசையாக ஸ்க்ரோல் டவுன் பண்ணிட்டே வாங்க. நான் வந்து ஏதாவது ஒரு ஃபைல் உங்களுக்கு இப்போ ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி காட்டுறேன். இதில் நான் ஸ்னாப் டியூப் வச்சுருக்கேன். அதை வந்து இப்போ நான் உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி காட்டுறேன். ஸ்னாப் டியூப்பில் ஏதாவது ஒரு வீடியோ ஃபஸ்ட் இது பண்ணி காட்டுவோம். இந்த இருக்க ஸ்னாப் டியூப், அதை அப்படி கிளிக் கொடுத்துக்கிறேன். இப்போ அப்பப்போ அந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் தேவையில்லாத வேலை பண்ணணும். ஒரு இது பண்ணி விட்ருங்க. அவ்வளோதான், இந்த வந்துருச்சு. ரீலோட் பண்ணி விட்ருங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. டவுன்லோடுக்குள்ளே போய்க்குங்க. டவுன்லோடுக்குள்ளே போய் நான் ஒரு வீடியோ உங்களுக்கு இப்போ ஷேர் பண்ணி காட்டுறேன். இதில் நான் வந்து ஒரு வீடியோ ஒன்று இருக்குது. இதை நான் இப்போ ஒரு ஸ்டேட்டஸ் ஒன்று டவுன்லோட் பண்ணி வச்சுருந்தேன். அதை எப்படி டவுன்லோட் பண்ணிங்கன்னா ஒரு டிக் கொடுத்துட்டு இங்கே காப்பிங்கிற ஆப்ஷனை தயவு செஞ்சு கொடுக்காதீங்க, அது உங்களுக்கு ப்ராப்ளம். டவுன்லோடுங்கிற ஆப்ஷனை இப்படி கிளிக் கொடுத்துருங்க. ஒரு ரீலோட் பண்ணுவோம். அவ்வளோதான் பாருங்கள், கீழே பாருங்கள் டவுன்லோடிங் ஆக ஆரம்பிச்சிடுச்சா. அவ்வளோதான். இப்போ இந்த வீடியோ டவுன்லோட் ஆகிடுச்சு. அந்த மாதிரி உங்களுக்கு எந்த ஒரு பெரிய ஃபைலாக இருந்தாலும் ஈஸியாக நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.